சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன. ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன. ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன. ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன. ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன. ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன. ஓம் சிவய நம வய நம சிய நம சிவ நம சிவய மசிவயன. ஓம் சிவய நம வய நம